சார் என்னோட பேர் வந்து ஐயனார் சாமி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். மதுரை கனல் கிளப்புக்கு வந்து டாக் ஷோக்காக வந்திருக்கிறேன். இந்த ப்ரீடோட பேர் வந்து லேப்ரடார் ரெட்ரீவர். இது கோயம்புத்தூர்லேருந்து வருது. இது ஏற்கனவே வந்து கோயம்புத்தூரில் வின் பண்ண டாகு. அந்த டாக் தான் இப்போ நான் மதுரைக்கு கொண்டு வந்திருக்கேன். மதுரை கனல் கிளப்பு ரொம்ப நல்லா ஷோ பண்ணியிருக்கிறாங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்திருக்கிறேன். இந்த டாகுக்கு வந்து 3.5 years ஓல்டு. இந்த டாக்ஸுக்கு வந்து நாங்கள் ட்ரை ஃபுட் கொடுக்குறோம். ஷோக்காகவே ஸ்பெஷலாக இதுக்கு தனி சாப்பாடு கொடுத்து நாங்கள் ட்ரெயின் பண்ணி வச்சுட்ருக்குறோம் சார். இந்த டாக் வந்து ஆக்சுவலி கோல்டன் லேப்ரடார் ரெட்ரீவர் எதுக்காக ப்ரீட் பண்ணுறது கேட்டிங்கன்னா, இது வந்து கன் டாக் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டாக் வந்து இந்த ஹண்ட் பண்ண திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நம்ம கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்காக கண்டுபிடிச்ச நாய்ங்க. இது ரொம்ப ஒபீடியண்ட்டாகவும் இருக்கும், ஃபேமிலியில் குழந்தைங்களோட அட்டாச்மெண்ட்டோட இருக்கும், ரொம்ப வீட்டுக்கு ஹோம்லியாக ரொம்ப நல்ல டாகுங்க இந்த டாக். அதனால் இது வந்து நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பர் டூப்பர் டாக்.